ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம முட்டை வறுவல் பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. மிளகுத்தூள் 1/2 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது 1/2 டீஸ்பூன், கரம் மசாலா 1/2 டீஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், உப்பு 1/2 டீஸ்பூன், நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இதை இப்போ நம்ம பேஸ்ட் மாதிரி மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ மிக்ஸ் பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லெண்ணெயில் நல்லா இந்த மசாலாவெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் 3 முட்டை எடுத்து வேக வச்சு அதை சரி பாதியாக 2 துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மாதிரி நீங்களும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. முட்டை மேலே நம்ம செஞ்சு வச்சுருக்க அந்த எண்ணெய் மசாலாவை எடுத்து ஃபுல்லாக மேலே கீழே எல்லா இடத்துலையும் நல்லா அப்ளை பண்ணி விடுங்க. இப்போ நம்ம எல்லா முட்டையிலையும் மசாலாவை நல்லா தடவியாச்சு. இது ஒரு 5 நிமிஷம் ஊற விடுங்க. அப்போ தான் மசாலா நல்லா இறங்கும். அஞ்சு நிமிஷம் கழித்து ஒரு தோசை தவா எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. நம்ம மசாலா தடவி வச்ச முட்டையெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து தோசைக்கல்லில் வைங்க. ரெண்டு பக்கமும் முட்டை நல்லா டோஸ்ட் ஆகணும். இப்போ நம்ம முட்டையை திருப்பி போடலாம். பாருங்க, ஒரு சைடு நல்லா டோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ திருப்பி போட்டு இன்னொரு சைடு நல்லா டோஸ்ட் ஆகணும். முட்டை டயட்டில் இருக்கவங்களுக்கு ரொம்ப நல்லது. அதில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது, அயன் இருக்குது. அதனால டயட்டில் இருக்கவங்க முட்டை அதிகமாக எடுத்துக்கலாம். முட்டையில் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் இருக்குது. அது உங்கள் முடி வளர்கிறதுக்கு, கண் பார்வை நல்லா தெரியறதுக்கு, நகம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டு பக்கமும் நல்லா டோஸ்ட் ஆனதுக்கப்புறம் வெளியில் எடுத்துருங்க. இந்த முட்டை வறுவல் ரெசிப்பியை நீங்கள் சாம்பார் சாதத்துக்கு, ரசம் சாதம் வச்சா கூட அதுக்கு சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணலாம். பிரியாணி கூட சைட் டிஷ்ஷாக சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா ரைஸ் வெரைட்டிஸ்க்கும் ஒரு ஏற்ற சைட் டிஷ் முட்டை வறுவல். நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு உங்கள் கமெண்ட்ஸ் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.